ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சன்ஷிகாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம வந்து ஒன் பார்ட்டில் வந்து சென்னா மசாலா செய்ய போகிறோங்க. இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நான், சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து ஒரே பாத்திரத்தையே செய்திடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸிங்க இது. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் மீடியம் சைஸ் வெங்காயம் சும்மா ரஃபா சாப் பண்ணியிருக்கேன். இதை போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது சும்மா ரஃபா சாப் பண்ணி போட்டு லைட்டாக வதக்கலாம். இந்த வெங்காயத்திலே 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி நான் வந்து அதுவும் ரஃபா தாங்க கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, சும்மா இதையும் போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, இந்த பூண்டு கூட நான் தோலோட தாங்க போட்டிருக்கேன். அதையும் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு ஒரு 1 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்தால் போதும். 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரஃபா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இப்போ போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக நான் உப்பு போடுறேன் கொஞ்சம். இது எல்லாமே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கலாங்க. பாருங்க, 5 நிமிஷத்துக்கிட்ட வதக்கிட்டோம். நம்ம இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து நம்ம இந்த சைஸில் தான் கட் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம கைக்கு எப்படி வருதோ அவசரத்துக்கு நம்ம டக்கு டக்குன்னு கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நான் சொல்கிற அளவு வந்து 100 கிராம் சென்னாக்கு வந்து நான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு இது கிரேவி எனக்கு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வந்து உங்களுக்கு சென்னா நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 150 கிராம் கூட போட்டுக்கலாம் சென்னா. நான் இப்போ வந்து 100 கிராம் சென்னா போட்டிருக்கேன், கிரேவி நிறைய வேணுங்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த சென்னா வந்து நான் மதியானமே ஊற வச்சுட்டேங்க. ஒரு 8 மணி நேரம் ஊறுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். 100 கிராம் சென்னா நான் ஊற வச்சுருக்கேன். இந்த சென்னா வந்து நான் ஒரு 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு தண்ணியோட, இந்த தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போங்க, அதனால் தண்ணியை வந்து சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த குக்கர்லேயே இங்கே பாருங்கள், இது நைஸாக இப்போ அரைச்சாச்சு. இந்த அரைச்ச கிரேவியை அப்படியே இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம சென்னா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அந்த தண்ணியோடவே அப்படியே போட்டுடலாம். அந்த மிக்ஸி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அப்படி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. 1/2 டீஸ்பூன் மிளகா தனியா. இது வந்து நான் வந்து மிளகாவும் தனியாவும் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா 3/4 டீஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. தனியாக 3/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்.
4 கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பாருங்க. நான் இப்படி லைட்டாக சின்னதாக ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். இது வாசத்துக்காக தான் நம்ம போடுறோம், காரத்துக்காக இல்லை, வாசத்துக்காக தான். இதையும் போட்டுக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் திக்கா இருக்கு, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தக்காளி வதங்கும் போது உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இப்போ நான் பார்த்துட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கு. இதில் எல்லாத்தையும் இப்போ நம்ம சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தோடனே ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிக்கலாங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. விசிலும் இதாகிடுச்சு. நம்ம இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. எண்ணெய்லாம் மேலே வந்துடுச்சு பாருங்க. நம்ம வந்து அந்த 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டோம் இல்லைங்களா, அவ்வளோதான். இந்த ஒரே பாட்டிலேயே நம்ம வந்து சென்னா வந்து செய்து முடிச்சிட்டோம். சென்னா கரெக்டாக வெந்துருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொரியாண்டர் போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ சென்னா மசாலா ரெடி பண்ணியாச்சு. இந்த சென்னா மசாலா வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, புல்கா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கும் சூடாக சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பீச் சுண்டல் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து பீச் சுண்டலுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பீச் சுண்டல் செய்கிறோம். நம்ம இந்த மாதிரி பீச் சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு கப்பில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு மேலே கொஞ்சமாக கொரியாண்டர் போட்டுட்டு கொஞ்சம் ஆனியன் வந்து குட்டி குட்டியாக நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக. இது கொஞ்சம் போட்டுட்டு லெமன் வந்து ஒரு 2 ட்ராப் ஸ்க்வீஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட பீச் சுண்டல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து ஓமப்பொடி போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம் மேலே. இல்லை வடை இருந்ததுன்னா, மசால் வடை இருந்ததுன்னா மசால் வடை, சமோசா இருந்தால் சமோசா, இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நம்ம வந்து பூரி கூட சர்வ் பண்ணுறோங்க. பூரி கூட செய்யும்போது ஆனியன், கொரியாண்டர் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இதே நீங்கள் வந்து இட்லி, தோசை, சாதம் அதோடலாம் செய்யும்போது இந்த ஆனியன் தேவையே இல்லைங்க. ஆனியனும் லெமனும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துக்குமே தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது 1 பார்ட்லேயே நம்ம செய்து முடிச்சிட்டோம். செய்யறதுக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து சென்னா மட்டும் ஊற வச்சு வச்சுருந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் செய்யறதுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் அவ்வளோதாங்க ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, 1 பார்ட் சென்னா மசாலா நம்ம செய்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி நிறைய புது புது வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.